हेलो फ्रेंड्स, वेलकम टू लिटिल हार्ट्स तमिल चैनल। सो इनके नम चैनल नम वीडियो पाकपोम अब बेबी फीडिंग बाटिल वो नम्बर एपड़ी यूस पड़नों एपी मेटीन पड़नों अंड बेस्ट फीडिंग बाटिल अब वीडियो नम्बर पाकपर वा वीडियो को नम चल फर्स्ट पाक सब्सक्राइब बटने प्रेस पड़ेंगे बेल बटन क्लिक पड़िड़ें। सो फर्स्ट वो ये वो बेस्ट और फीडिंग बाटिल अब पाती फर्स्ट नहीं ब्रेस्ट मिल्क वोपाल आरमिक्री फॉर्मुला मिल्क नहीं कुी अब पाती फिलिप्स अवंट फीडिंग बाटिल वो कोलिक फ्री अंड बीपीएफ फ्री अंड बेस्ट ब्रांडेड फीडिंग बाटिल नया रिव्यू पातें पर्सनल ना ट्राई पड़े। सो नहीं फिलिप्स अवंट अंत फीडिंग बाटिल वो नहीं चूस पड़ना। सो अवर नया ब्रांडेड फीडिंग बाटिल्स पीजीएन अंड मिमी ब्रांड इतने वो ब्रांडेड फीडिंग बाटिल्स फर्स्ट फीडिंग बाटिल वांगोद बीपीएफ फ्री अभी चली पाको ऐसी पाती अब वो इंडस्ट्रियल केमिकल बायफिनॉल ए अब इंडस्ट्रियल केमिकल। सो अंत केमिकल वो फीडिंग बाटिल नहीं स्टेरलाइज पड़ोबूद अम्मिकोड़ वयत को ना हेल्थ इश्यूस वह वाई अंत बीपीएफ फ्री ब्रांडेड फीडिंग बाटिल्स वांगो। सो ना सजस्ट पड़ो अब फिलिप्स फिलिप्स अवेंट अंड पीजीएन इन रे ब्रांडमे वो ना फीडिंग बाटिल्स अंड मिमी ब्रांडो फीडिंग बाटिलुमे ना अतनी वो फीडिंग बाटिल वो नम्बर क्लीन मेटीन पड़े अब पातीसा फीडिंग बाटिल वांगे जस्ट सिक्स मंथ्स यूस पड़नों सिक्स मंथ्स वांस फीडिंग बाटिल वो चेंज पड़े अंड पाती निपल वो करेक्टान मंत बेबी अभी पात नहीं निपल्स वो चेंज पड़नों फ्लो वो करेक्टा नहीं चेक पड़नों अंड पाती थ्री मंथ्स वंस निपल वो चेंज पड़नों ऐसा ना क्लीन पड़ी स्टेरलाइज पड़नों कंपा बैक्टीरिया वो फॉर्म आगे वो निपल्स वो थ्री मंथ्स वंस चेंज पड़ेंगे अंड फीडिंग बाटिल वो सिक्स मंथ्स वंस चेंज पड़ेंगे। टाइप्स ग्लास अंड देन प्लास्टिक अंड देन स्टील बॉटल्स सो इत मूणुमें ना वो ट्राई पड़िटे बट ग्लास वो हैंडल पड़े रोम रोम स्रमार ऐसा नरे पिछड़ी कुड़ी अब एपा ना ग्लास बॉटल मेन वो जूस कुमारीन बट ग्लास बॉटल्स वो उड़मो अभी भयमा ना ग्लास बॉटल्स प्रिफर पड़ा स्टील बॉटल ना कंपा सजस्ट पड़े स्टील बॉटल वांगी। सो ना फर्स्ट फर्स्ट तनी कु आर मस तनी ना अटील बाटिल यूस पड़े निपल वो कुटिया ती सिपनी कुछ सकनी कुड़ा सो ना वो स्टील बाटिल ना वो वन इयर कटे वन हाफ इयर कटे स्टील बाटिल ना वो वाटर कोटेंद पाती प्रिफर पड़े प्लास्टिक बाटिल्स ऐसा नाम वो सिक्स मंथ्स वन ईसा मतलब अंड देन फॉर्मुला मिल्क कुछ मेशरमेंट ईसिया पाकल कुटा एव्लो रिमेनिंग वह पाक इट्स योर विश नहीं वो ग्लास बाटिल स्टील प्लास्टिक बाटिल यदा नहीं वांगिकल वो एपी मेटीन पड़नों नीटा क्लीन पड़ी स्टेरलाइज पड़ी तक वो यूस पड़नों स्टेरलाइज पड़ा नहीं कंपा फीडिंग बाटिल यूस पड़े कूड़ा ऐसा नया बैक्टीरिया फॉर्म आ सो அதனால ஒவ்வொரு முறை ஃபீடிங் பாட்டில் யூஸ் பண்ணும்போது கரெக்ட்டா அதை வந்து க்ளீன் பண்ணி ஸ்டெரிலைஸ் பண்ணனும். அதே மாதிரி ஃபீடிங் பாட்டில வந்து க்ளீன் பண்றதுக்கு நீங்க நம்மளோட வீட்ல எப்பவும் யூஸ் பண்ற liquid soap or liquid detergent எதுனால நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்ல அப்படினா நிறைய PGN brand அந்த மாதிரி நிறைய brandோட அவங்களோட பாட்டில் க்ளீன் பண்ற liquid detergent இருக்கு. நீங்க அது வேணா யூஸ் பண்ணி கூட நீங்க வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். சோ அதே மாதிரி ஃபீடிங் பாட்டில் பொறுத்த வரைக்கும் நிறைய பாட்டில் வெச்சுக்கோங்க. सो नहीं और बाटिल यूस पड़ी उड़े क्लीन पड़ी वो यूस पड़ा और फोर टाइम्स नहीं मिल्क कुछ अब नालू बाटिल वांगी वेको ईवनिंग वो नालू बाटिले वा वो वाश् पड़ी नहीं स्टेरलाइज़ पड़ी एड़ नेक्स्ट डे यूस पड़ी के वसदा सो नया बाटिल वांगी वेक ना फीडिंग बाटिल पर तायपाल कुछ कुन इयर वो तायपाल कुछ अब अंत कुसिया फीडिंग बाटिल वो அக்செப்ட் பண்ண மாட்டாங்க அவங்க வந்து கண்டிப்பா ரெஃப்யூஸ் பண்ணுவாங்க. சோ என்னோட குழந்தையுமே வந்து ஃபீடிங் பாட்டிலும் சரி மாட்டுப்பாலுமே சரி அவங்க வந்து ஈஸியா அக்செப்ட் பண்ணவே இல்ல. சோ அப்படி அக்செப்ட் பண்ணாத குழந்தைங்க வந்து நாம எப்படி குடிக்க வைக்கிறது அப்படிን பார்க்கலாம். சோ ஃபர்ஸ்ட் வந்து வர்க்கிங் மாமா இருக்கீங்க அப்படினா நீங்க வந்து 6 मंथ्सக்கு அப்புறம் வர்க் பண்ண போறீங்க அப்படினா அவங்களுக்கு ஃபீடிங் பாட்டில வந்து நீங்க ஒரு 3 मंथ्सல இருந்தே பழகணும். அப்ப வந்து உங்களோட பிரஸ்ட் மில்க்கே வந்து நீங்க பம்ப் பண்ணி பாட்டில கொடுத்து பழகலாம். அப்படி இல்ல அப்படினா அப்பவும் குடிக்கல அப்படினா நீங்க வந்து உங்க குழந்தைக்கு வந்து
பாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சமாக நைட்டில் அவங்க டீப் ஸ்லீப்பில் இருக்கும்போது பாட்டிலை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். ஸோ அதே மாதிரி ஒரு பிளேஸ் டு பிளேஸ் சேஞ்ச் ஆகும்போது, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு திடீர்னு போகும்போது அவங்களுக்கு எல்லாமே புதுசாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் புதுசாக நீங்கள் ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா அவங்க கொஞ்சம் அக்செப்ட் பண்ண வாய்ப்பு இருக்குது. எல்லாமே புதுசாக இருக்கும்போது ஒரு பாட்டில் ஃபீடிங் புதுசாக அக்செப்ட் பண்ணிப்பாங்க. ஏன்னா இது வந்து நான் பர்சனலாக ட்ரை பண்ணது, ஒரு பிளேஸ் டு பிளேஸ் சேஞ்ச் ஆகும்போது அந்த ஒரு பாட்டில் ஃபீடிங் இன்ட்ரடியூஸ் பண்ணிங்கன்னா அவங்க ஈஸியாக அக்செப்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி நீங்கள் வந்து அவங்க அக்செப்ட் பண்ணல அப்படின்னா, நீங்கள் வந்து கரெக்டான ஃபீடிங் பாட்டிலில் கரெக்டான பால் வந்து கரெக்டான டேஸ்டில் கொடுக்குறீங்களா, அதே மாதிரி சர்க்கரை ஜாஸ்தியாக இருந்தால் சர்க்கரை கம்மி பண்ணி பாருங்கள், சர்க்கரை இல்லாமல் கொடுத்து பாருங்கள், வார்ம் மில்க்காக கொடுங்க, சூடு ஜாஸ்தியாக இல்லாமல் கரெக்டான சூட்டில் கொடுங்க. கொஞ்சம் சில்லுன்னு கொடுத்தா அவங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்காது, பால் வந்து வார்ம் சூட்டில் கொடுத்தா தான் பால் வந்து பிடிக்கும். அதே மாதிரி அவங்க குடிக்கலன்னு சொல்லி விட்டுறக்கூடாது, நீங்கள் வந்து கண்டினியூஸாக ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கணும். நான் வந்து கிட்டத்தட்ட 4 மந்த்ஸ் 5 மந்த்ஸ் 11 மந்த்லேருந்தே நம்ம வந்து மாட்டுப்பால் கொடுக்க ட்ரை பண்ணேன், பட் அவங்க வந்து 1.5 இயரில் தான் பழகவே ஆரம்பித்தாங்க. ஸோ 6-7 மந்த்ஸ் வந்து நீங்கள் வந்து அப்பப்போ வாட்டர்பால் கொடுத்து கொடுத்து ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக ஒரு நாள் வந்து அவங்களுக்கு பாட்டில் ஃபீடிங் அண்ட் தென் மாட்டுப்பால் குடிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ நீங்கள் எல்லாமே கரெக்டாக கொடுத்துமே அவங்களுக்கு வந்து பிடிக்கல அப்படின்னா, மேபி நீங்கள் ஃபார்முலா மில்க் கொடுக்குறது தான் அவங்களுக்கு அந்த ஃபார்முலா மில்கோட டேஸ்ட் பிடிக்காமல் இருக்கலாம், ஒரு நாள் மாட்டுப்பாலோட டேஸ்ட் பிடிக்காமல் இருக்கு. ஸோ அப்படி பிடிக்கல அப்படின்னா ஃபார்முலா மில்க் வந்து பிராண்ட் ஏதாவது மாற்றி சேஞ்ச் பண்ணி பார்த்து கொடுங்க. மாட்டுப்பாலாக இருந்தால் அந்த பாலோட கான்சன்ட்ரேஷன் வந்து கம்மி பண்ணி, அதாவது கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி அந்த மாதிரி கொடுத்து பழகுங்க. ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக குடிக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ அதே மாதிரி நைட்டில் கொடுத்து பழகுங்க. ஸோ ஃபீடிங் பாட்டில்ஸ் வந்து கரெக்டாக சூஸ் பண்ணி கரெக்டாக மெயின்டைன் பண்ணி நீங்கள் வந்து ஃபீட் பண்ணணும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் எனக்கு வந்து கமெண்ட்டில் வந்து கண்டிப்பாக கேளுங்க. அண்ட் தென் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட இந்த வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கறதுனால சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.